ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த காயெல்லாம் நான் கழுவிட்டு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்க போகிறேன். வெங்காயம் ஏற்கனவே இருக்கிறதுனால வெங்காயம் இல்லாமல் மற்ற காய் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இப்போ இந்த காய் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா காய வச்சுட்டு தான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ அதுக்காக தான் எல்லாத்தையும் நான் வாளியில் போட்டுட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கனாக்கா பழங்கள் எல்லாத்தையுமே தனியாக பழக்கூடையில் எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த பழம் எல்லாமே வெளில தான் இருக்க போகுது. ஸோ மாம்பழம், வாழைப்பழம் இருக்குது. இதை நான் வெளிலையே வச்சுக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு கழுவியாச்சு. கழுவிட்டு நல்ல ஒரு டவல் போட்டு அதில் எல்லாத்தையும் காய வச்சுக்கலாம். நம்ம தண்ணியோட ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. அதனால தான் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு நல்லா எந்த ஒரு ஈரமும் இல்லாத அளவுக்கு வச்சதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி மட்டும் உள்ளே வச்சுருக்கேன். இஞ்சியோட மண்ணெல்லாம் போகணும் அதுக்காக. இப்போ இந்த மாதிரி நெட் பேக் விற்கிது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வச்சோன்னாக்கா அது நல்லா இருக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி நெட் பேக்கில் தனித்தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு பெரிய காட்டன் கிளாத் பேக்கில் வச்சுக்க போகிறேன். தனித்தனியாக எல்லாத்தையும் பிரித்து வச்சுக்க போகிறேன். கூட என் பசங்களும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எனக்கு. இப்போ தனித்தனியாக பச்சை மிளகாய் பார்த்திங்கனாக்கா அந்த காம்பெல்லாம் இல்லாமல் தனியாக எடுத்து வச்சுக்கணும். காம்போடு வச்சோன்னாக்கா அது சீக்கிரம் கெட்டு போயிடும். அப்புறம் கேரட் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்க போகிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். அப்படி வச்சோன்னாக்கா நமக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த பேக்கில் வச்சுட்டு நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது தான். அப்புறம் கொஞ்சம் தக்காளியை இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பேஸ்கெட்டில் போட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளுக்கு யூஸ் பண்ணுறத நான் இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா கேரட் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த எல்லோ பாக்ஸில் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஸோ அது மாதிரி வைக்கும்போது நமக்கு கெட்டு போகாது. இப்போ இந்த பாக்ஸில் பார்த்திங்கனாக்கா முருங்கைக்காயை நறுக்கி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சோன்னாக்கா நம்ம 2 நாளில் யூஸ் பண்ணிடணும். நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வச்சிட்டோன்னாக்கா அது அப்படியே இருக்கும். இப்போ கருவேப்பிலை எல்லாத்தையுமே உள்ளே வச்சாச்சு. இப்போ கொத்தமல்லியை அந்த வேர் பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ புதினா இப்போ கட் பண்ண டைம் இல்லாதனால நான் அப்படியே வச்சுக்க போகிறேன். இப்போது லஞ்ச் டக்குன்னு செய்கிற ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் குக்கரில் கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். போட்டு மசாலாக்கான எல்லா ஸ்பைசஸையும் போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஒரு சிம்பிளான ஒரு வெஜிடபிள் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோன்னாக்கா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு அது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன்.
நல்லா ஒரு நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். நல்லா ஒரு வதக்கிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நல்லா ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதோட புதினா இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 2 அப்படிங்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் நான் ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்க போகிறேன். 1 கப் தான் சேர்த்துருக்கேன். அதனால 2 பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சு ஒரு 2 விசிலுக்கு கரெக்டாக வச்சு எடுத்துக்க போகிறேன். சூப்பரான ஒரு வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த சைட் பார்த்திங்கனாக்கா வெங்காயமும் மாதுளம்பழமும் எடுத்து நறுக்கியிருக்கேன். இப்போ இதோட தயிர் சேர்த்து பச்சடி ரெடி பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரைத்தா ரெடி ஆகிடுச்சு. அதே போல் தம்பிக்கு பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக கேரட் சாதம் வந்து செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அதுவும் அவனுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான வெஜிடபிள் ரைஸ் வந்து செமையாக ரெடி ஆகிடுச்சு. உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உதிரியாக வந்திருக்குன்னு. குழந்தைங்களுக்கும் எல்லா காயும் கொடுத்த மாதிரியும் இருக்கும். ஸோ நல்லா சூப்பரான ஒரு மீல் சாப்பிட்டா ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள். அப்படி என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.